கர்த்தருடைய பரிசுத்த அடிமை தேவன் கடந்த நாளை பாதுகாத்து இந்த 7ஆம் மாதத்து முதல் நாள் தேவசந்து பிரவேசிக்கத்தக்க அடிமைக்கு தேவாத இறக்கம் பாராட்டினார். தேவன் அறிவித்து ஒரு வார்த்தை வாசித்து கடந்து சொல்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5-7 வரைக்கும் வாசி. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாய் இருக்கிறேன். தாகமாய் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றி இலவசமாக கொடுப்பேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாய் இருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். அன்றி அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்வா ஒமேகம் ஆதியும் அந்தமாக இருக்கிறேன். தாகமாக இருக்கிறவனுக்கு நான் ஜீவத்தை நிறைய இலவசமாக கொடுப்பேன். ஜெயங்கொள்ளுவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். தெய்வத்து நாமத்தை மைகொண்டதாக இங்கே இறைமாருக்கு நாம் திருவோலம் பற்றுகிற பிரகாரம், சிங்காசனத்தை வீற்றிருந்தவர், நான் சகலத்தை புதிதாக்குகிறேன். இந்த நாட்களில் நான் பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்க நம்ம வாழ்வாதாரத்தில் பல குறைகளும் இல்லாமைகளும் வறுமைகளும் எவ்வளோ தேவைகள் நமக்கு இருக்கிறது. ஆனால் யோவானுக்கு, பத்மதிவில் காணப்பட்ட யோவானுக்கு தேவன் அறிவிக்கிற பிரகாரம் சகலத்தை நான் புதிதாக்குகிறேன். இந்த 21ஆம் அதிகாரம் எதை சார்ந்து சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்முடைய 1000 வருஷ சாட்சி புதியவன புதிய பூமி சார்ந்து சொல்லுகிற விஷயங்கள். ஏதோ 1000 வருஷ சாட்சி புதியவன புதிய பூமி மாத்திரமில்லாமல் தேவன் தன் திருச்சபையை பூமியிலிருந்து எடுத்துக்கொள்வதற்கு முன்பாகவே அவர் புதிதாக்குறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். பின்னும் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள் என்று சொல்கிறார். ஆனால் இந்த பூமியில் நாம் திக்கற்றவர்களாக, அனாதைகளாக, வாழ்வாதாரத்தை இழந்து எவ்வளோ சூழ்நிலை காணப்படுற வாழ்க்கையில் தேவன் நமக்கு வாக்கு கொடுக்கிற பிரகாரம் சகலத்தை அவர் மீண்டும் புதிதாக்குகிறார். இந்த பூமியிலிருந்து தன் மனமாட்டிய சபை வானத்துக்கு எடுத்துக்கொள்வதற்கு முன்பாகவே சகலத்தை புதிதாக்குறார் என்று சொல்லப்போனதாக பார்க்கிறோம். ஏன்னா அவர் இருக்கிற வனமாக நான் பூமியில் காணப்பட்டால் தான் நாம் இயேசுவை நாம் தரிசித்து அவருடைய வருகையை எதிர்கொண்டு போக முடியும் என்பதனாலே இந்த பூமிக்குரிய வாழ்வை நாம் ஒரு நிறைவேற்றி கொடுப்பதற்கு முன்பாக அவர் சகலத்தை புதிதாக்குகிறார் என்று சொல்கிறது. அவனை எப்படிப்பட்ட நிலையில் அவர் புதிதாக்குறார் என்றதை தொடர்ந்து சொல்கிறார். அன்றி அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பா ஒமேகமாக இருக்கிறேன். தாகமாக இருக்கிறவனுக்கு நான் ஜீவத்தை நிறைய இலவசமாக கொடுப்பேன். இப்போ புதிதாக்குதல் ஒரு பட்டு போன மரம் துளிர் விடுகிற நிலைகள், ஒரு வனாந்தரம் செழிப்பாகிற நிலைகள் எதன் அடிப்படையில் செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, தேவன் தன் ஆவியானவர் கொண்டு அதை செய்கிறார் என்று சொல்லுகிறார். நான் ஜீவத்தை நிறை இலவசமாய் கொடுப்பேன். யாருக்குன்னா, யார் தாகமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லப்படுறதாக பார்க்கிறோம். ஆனால் நாம் தேவ சமூகத்தில் நன்மை பெற்றுக்கொள்கிற ஒரு நிலை வாஞ்சிக்கப்பட வேண்டும். தாகமாக இருந்தால் தான் அதை அடைந்து கொள்ள முடியும் என்பது வேதம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. இன்றைக்கி தாகம் இல்லைன்னா அதை அடைய முடியாது. அதோடு அதை அடைந்து ஒரு ஜெயங்கொள்கிற வாழ்க்கை நாம் உருவாக்க முடியும் என்று சொல்கிறார். அதனால் எந்த ஒரு மனிதன் தேவனுடைய ஆவியானவர் பெற்று ஒரு ஜெயங்கொள்கிற வாழ்க்கை நாம் அடைகிறோமோ சகலத்தை சுதந்திரித்துக் கொள்ள, அடுத்த வார்த்தை தான் சொல்கிறார். அவன் சகலத்தையும் சுதந்திரித்துக் கொள்கிறான். நான் அவனுக்கு தேவனாக இருப்பேன், அவன் என் குமாரனாக இருப்பான். அதனால் பரிசுத்தாவின் ஒத்தாசை கொண்டு தான் இந்த பூமிக்குள்ளாக நம்முடைய வாழ்க்கையெல்லாம் ஒரு புதிதாக்குகிறது. அப்படி புதிதாக்கி சகலத்தை அவன் புதிதாக்கி கொள்கிறான் என்று பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தோட வாசிப்பு. ஆவியும் மனமாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாக வாங்கிக் கொள்ள கடவன். ஆவியும் மனவாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாக இருக்கிறவன் வரக்கடவான், விருப்பம் மூலம் ஜீவத்தை நிறைய இலவசமாக வாங்கி கொள்வான். இங்கே கொடுக்கப்படுகிற இந்த வாழ்க்கையுடைய முதிர்வு தேவன் இலவசமாக தான் கொடுக்குறார். எந்த ஒரு கிரையும் கிடையாது, எந்த ஒரு விலை கிடையாது. அங்கே சொல்லுகிற பார்த்திங்கன்னா, ஆவியும் மனவாட்டி வா என்கிறார்கள். இப்போ சபைக்குள்ளாக, மனவாட்டி சபைக்குள்ளாக இருந்து
ஆவியானவர் கூப்பிடுகிறார். அந்த சத்தத்தை கேட்டு எந்த ஒரு மனிதன் விருப்பமுள்ளவனாக போகிறானோ அவனுக்கு ஜீவத்தினர் இலவசமாக கொடுக்கிறார். ஆனால் நாம் இந்த கடைசி காலத்தில் நாம் எதிர்பார்க்கிற ஒரு பட்டு போன மரம் துளிர் விடுகிற விஷயங்கள், ஒரு வனாந்தரமாக காணப்படுற வாழ்க்கையும் ஒரு செழிப்பாக காணப்பட பார்த்தா எங்கேருந்து உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேவன் தன் சபையிலிருந்து கூப்பிடுகிறார். தன் சபையிலிருந்து இப்படியா பிரதான ஆசாரியனாகிய நாம் 7ஆம் தூதன் என்று சொல்லுகிற 5 வகையான ஊழியங்கள் மத்தியில் தேவன் பார்த்தீங்கன்னா தன் ஆலயத்திலிருந்து கூப்பிடுகிறார். அப்படி கூப்பிடும்போது எந்த ஒரு மனிதன் விருப்பமாக தாகமாக கடந்து போகிறானோ அவனுக்கு இலவசமாக தான் கொடுக்குறான். எந்த ஒரு கிரயமே கிடையாது. தேவனுக்கு நாம் எந்த ஒரு காரியம் ஈடுகட்ட முடியாது என்பதனாலே தேவன் தன் சபையில் இருந்து கூப்பிடுகிறான். அப்படி கூப்பிடும்போது சத்தத்தை கேட்டு எந்த ஒரு விருப்பமுள்ளான ஓடுகிறானோ அவனுக்கு இலவசமாக கொடுக்கிறார் என்று பார்க்குறானோ நம்ம அறிந்து கொள்ளப்பட வேண்டும். கடவுள் கடைசி காலத்தில் நம்மளோட வாழ்க்கையெல்லாம் மாற்றுகிறார். எங்கேருந்து மாற்றுகிறான்னு பார்த்தீங்கன்னா தன் சரீரமாக சபையிலிருந்து மாற்றுகிறான். சபையிலிருந்து தான் கூப்பிடுகிறார். அப்போ சபையண்டைக்கு கடந்து போயும் சபையில் சொல்லுகிற உபதேசம் சட்டத்திட்டங்களை கேட்டு நாம் கீழ்ப்படிந்து நடக்கப்படும் போதும் சகலத்தையும் அது புதிதாக்கப்படுவதாக இறைமார்க்கம் சொல்கிறது. தொடர்ந்து வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசி 32ஆம் அதிகாரம் 15 வாசிப்போம். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும். செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். வனாந்தரத்தில் நியாயம் வாசமாயிருக்கும். செழிப்பான வயல்வெளியிலே நீதி தங்கி தரிக்கும். நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றும் உள்ள அமெரிக்கையும் சுகமுமாம். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். ஆனாலும் காடு அழிய கல்மழை பெய்யும். அந்த நகரம் மகா தாழ்வாய் தாழ்ந்து போகும். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்பட மட்டும் அப்படியே இருக்கும். அப்போது வனாந்தர செழிப்பான வயல்வெளியாகும். செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். வனாந்தரத்தில் நியாய வாசமாக இருக்கும். செழிப்பான வயல்வெளி நீதி தங்கியிருக்கும். நீதினுக்கிறிய சமாதானமும் நீதியின் பல என்றுமுள்ள அமெரிக்கும் சுகமாகும். என் ஜனம் சமாதான தாபரங்களில் நிலையான வாசதங்களிலும் அமைதியாக தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். ஆனால் காடு அழிய கல்மழை பெய்யும். அந்த நகரம் மகா தாழ்வாய் தாழ்ந்து போக என்று சொல்கிறார். ஆனால் இறைமார்க்க நாம் சொல்லப்படுகிற பிரகாரம் உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும். பெந்தெகோஸ்தே பண்டிகை நாட்களில் 50ஆம் நாளில் மேல்மாடி 120 பேர் கூடியிருக்கப்படும் போது ஆவியானவர் ஊற்றப்பட்டார். அப்படி ஊற்றப்படும் போது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொல்லி கடவுளுடைய மகத்துவங்களை பூமிக்குள்ளாக அறிவித்தார்கள். அன்றைய நாட்கள் நீங்கள் பார்த்தா பலமுள்ள கிரியை உண்டாகுது. 3000 பேர் 5000 பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் 2-3 4ஆம் அதிகாரத்தில் அப்படி ஒரு பெரிய தேவன் நடைமுறைப்படுத்துகிறார். பேதுரு போய் எல்லாரும் சுகப்படுத்த முடியாது என்பதனாலே அவர் வருகிறார் என்று அறிந்து அவர் வருகிற பாதையில் பார்த்தீங்கன்னா அங்கே வியாதி உள்ளவரெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறார்கள். அவருடைய நிழல்பட்டு குணமடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். அதனால் ஆவியானவர் ஊற்றப்படும் போது நம்முடைய வாழ்க்கையாகிய பட்டமரமாக காணப்பட்டாலும் சரி, வனாந்தரமாக காணப்பட்டாலும் சரி, எந்த ஒரு நிலைகளில் காணப்பட்டாலும் அது செழிப்படையும் என்று பார்க்கிறோம். அதனால் ஆவியானவர் தன் திருச்சபையிலேருந்து கூப்பிடும்போது அந்த சத்தத்தை கேட்டு கடந்து போகிற நமக்கெல்லாம் இப்படி ஒரு பெரிய மகத்துவத்தை நடைமுறைப்படுத்துகிறார் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை 5ஆம் அதிகாரம் 12 வாசிப்போம். அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. எல்லாரும் ஒருமனப்பட்டு சாலமோனுடைய மண்டபத்தில் இருந்தார்கள். மற்றவர்களில் ஒருவனும் அவர்களுடனே சேர துணியவில்லை. ஆகிலும் ஜனங்கள் அவர்களை மேன்மைப்படுத்தினார்கள். திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசம் உள்ளவர்களாகி கர்த்தரிடமாக அதிகமாய் சேர்க்கப்பட்டார்கள். பிணியாளிகளை படுக்கைகளின் மேலும் கட்டில்களின் மேலும் கிடத்தி பேதுரு நடந்து போகையில் அவனுடைய நிழலாகிலும் அவர்களில் சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியே வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள். சுற்று பட்டணங்களிலும் இருந்து திரளான ஜனங்கள் பிணியாளிகளையும் அசுத்த ஆவிகளால் பாதிக்கப்பட்டவர்களையும் எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள். இங்கே பார்க்கிறோம், அப்போஸ்தலருடைய கைகளினாலே ஒரு பலமுள்ள கிரியை உண்டாகுது. நாம் 2ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆவியானவர் ஊற்றப்பட்ட பிறகு
தேவன் ஒரு பலமுள்ள கிரியைகளை உண்டு பண்ணுகிறார். அவர் எல்லாரிடத்திலும் போய் ஜெபிக்க முடியாது என்பதனாலே அப்போஸ்தலர் பேதுரு அவர் கடந்து வரும்போது அவர் நிழல்பட்டால் போது எல்லாரும் குணமடைந்திருவார் என்று சொல்லி இவ்வண்ணமாக அவர்கள் வீதிகளிலும் நிறுத்தினார்கள், படுக்கையில் படுக்க வைத்தார்கள். அவருடைய நிழல்பட்ட அத்தனை பேர் குணமடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் அப்போஸ்தலர் பவுலுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். அவர் போட்டிருந்த உரிமாலைகள் ஆடைகள்லாம் யாரும் வியாதிப்பட்டு கொண்டு போட்டதெல்லாம் குணமடைந்தார்கள். இப்படி தேவ சன்னிதானத்துக்குள்ளாக இறைமார்க்கம் சொல்லுகிற இந்த நாட்களில் ஒரு கடினமான காலத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். மனிதனுடைய வாழ்க்கை ஆயுசு நாட்கள் அந்த வாழ்வாதாரெல்லாம் ஒரு நிலையற்ற நிலையில் ஓடிக்கொண்டு இருக்கிற காலத்தில் தேவன் தன் புதிய ஏற்பாடு காலத்துக்குள்ளாக ஒரு மகத்துவத்தை நடைமுறைப்படுத்தினது போல மீண்டும் நடைமுறைப்படுத்துவார் என்று வேதம் நமக்கு வாக்கு கொடுக்கிறது. அதனால தான் சொல்லுகிறான், நான் சகலத்தை புதிதாக்குகிறேன். ஆவியானவருடைய தன் சபைகளிலிருந்து கூப்பிடுகிறார். எந்த ஒரு மனிதன் வாஞ்சித்து விசுவாசத்தை கடந்து வருகிறானோ அவன் இலவசமாக அதை பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்லப்படுறதாக பார்க்கிறோம். ஆனால் ஒரு பெரிய காலத்தை நாம் திட்டம் செய்திருப்பதனாலே இறைமார்க்கு நாம் சொல்லுகிற பிரகாரம் ஒரு மகத்துவத்தை நாம் எதிர்பார்த்து கடந்து போவதனாலே சீக்கிரமாக தேவன் தான் திருச்சபை கொண்டும் ஒரு மகத்துவத்தை நடைமுறைப்படுத்தி நாம் சிக்கி கொண்டு இருக்கிற எல்லா நிலைகளிலிருந்து நம்மை விடுதலை ஆக்குவார் என்று சொல்லப்படுறதாக பார்க்கிறோம். ஏசியா தீர்க்கதரிசி 33ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிப்போம். வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று நகரவாசிகள் சொல்வதில்லை, அதில் வாசமாய் இருக்கிற ஜனத்தின் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்கும். வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நகரவாசிகள் சொல்லுவதில்லை, அதில் வாசமாக இருக்க ஜனத்தின் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்கும் என்று பார்க்கிறோம். ஆனால் நாம் இறை சன்னிதானம் சொல்லுகிற பிரகாரம் இந்த காலத்தை நாம் திட்டமிடும் போது மகா ஒரு கொடூரமான காலம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். தேவன் வாக்கு கொடுத்திருக்க இன்னும் கடினமான காலத்தை நாம் பிரவேசிக்க இருப்பதனாலே, ஆனால் இறைமாருக்கு நம்ம கையளிக்கப்படுகிற பிரகாரம் வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று நகரவாசிகள் சொல்லுவதில்லை, அதில் வாசமாக இருக்க ஜனத்தின் அக்கிரமம் மன்னிக்கப்பட்டிருக்கும். நாம் இப்படியாக இறைவனுக்கு நமக்கு பிளவு உண்டாக்கப்படுகிற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. தான் மனவாட்டியுடைய பிள்ளைகள் இப்படியாக வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று சொல்ல மாட்டான். அப்படிப்பட்ட தேவன் நமக்கு ஒரு பெரிய உகந்த காலத்தை வைத்திருப்பதனாலே அந்த காலத்தை நாம் தைரியமாக எதிர்கொண்டு போக நாம் காத்திருக்கப்பட வேண்டும். அதனால் காலத்தின் கட்டாயமாக எதிர்பார்த்திருக்கிற பிறகு தேவன் நமக்கு நிறைய வாக்கு கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தின் அடிப்படையில் நாம் இறை சமூகத்தில் நாம் கடந்து போகணும். ஏசியா தீர்க்கதரிசி 35ஆம் அதிகாரம் 1 வாசிக்கலாம். அவர்கள் கர்த்தருடைய மகிமையும் நமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். மனம் பதறுகளை பார்த்து நீங்கள் பயப்படாதீர்கள், இடம் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். அப்பொழுது குருடனின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடனின் செவிகள் திறவுண்டு போம். அப்பொழுது முடவன் மானை போல் துடிப்பான், உண்மையின் நாவும் வெவ்விரிக்கும். வனாந்தரத்தில் தண்ணீர்களும் கடுவெளியில் ஆறுகளும் பாய்ந்தோடும். வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீருபூர்வமாகும். பழுசொற்கள் தாபரித்து கிடந்த இடங்களிலே புல்லும் பொறுக்கையும் நாங்களும் உண்டாகும். அங்கே பெரும்பாதையான வழியும் இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும். பார்க்கிறோம், தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். மனம் பதறலை பார்த்து நீங்கள் பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கும் வருவார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். அப்போது குருடனின் கண்கள் திறக்கப்பட்டும் செவிடனின் செவிகள் திறவுண்டு போகும். அப்போது முடவன் மானை போல கொதிப்பான், ஊமையின் ஆபம் கெம்பிரிக்கும். வனாந்தரத்தில் தண்ணீர்களும் கடவுளில் ஆறுகளும் பாய்ந்து ஓடும். தேவன் நமக்கென்று ஒரு பெரிய வசந்த காலத்தை வைத்திருப்பதனாலே இறைமார்க்கன் சொல்லுகிற பிறகு இயேசுவை நாம் சந்திப்பதற்கு முன்பாக இந்த பூமிக்குரிய எல்லா கூடாரத்தின் நிகழ்வெல்லாம் புதுப்பிக்கப்படுகிறது. நம்முடைய வாழ்வாதாரத்தை சார்ந்திருக்கிற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்முடைய சரீரத்தை சார்ந்திருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே புதுப்பிக்கப்பட்டு நாம் தெய்வ சமூகத்துக்குள்ள ஒரு பெரிய மேன்மையை அடைய போகிறோம் என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். ஆனால் தெய்வம் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிற பிரகாரம், அவர் கையளிக்கப்பட்டிருக்கிற பிரகாரம்
ஒரு மகத்துவமான நாளை நாம் தேவ சந்திக்க போகிறோம் என்று சொல்லப்படுதா பார்க்க. ஆனால் நாம் தைரியமாக தேவன் சீக்கிரமாக தன் மனவாட்டியை கொண்டு ஒரு அற்புதங்களை செய்து ஒரு பலத்த கிரிகளை நடைமுறைப்படுத்தி நம்மை அச்சுறுத்தி கொண்டு இருக்கிற பயமுறுத்தி நாள்தோறும் நம்மை நிந்திக்கக்கூடிய எல்லாம் வாழ்க்கை மாற்றுகிறார் என்று சொல்லப்படுதா பார்க்கிறோம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசிப்போம். யாத்திராகமம் 15:26. நீ உன் தேவனாய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியாயங்களை யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ண வியாதி ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரியாய கர்த்தர் என்றார். இங்க அருமை தேவன் தன் மோசேக்கு கட்டளை கொடுக்கிற பிரகாரம் அவர் பலமாக தன் திருவார்த்தையை நடைமுறைப்படுத்துகிறார். என் வார்த்தைகளை கை கொண்டு நீங்கள் காணப்பட்டீங்கன்னா எகிப்தில் உண்டான எந்த ஒரு வாதியும் வராது. நீ தேவனை கர்த்தரின் சத்தத்தை கவனமாக கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்களையாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றே உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரை கர்த்தர் என்கிறார். தேவனுடைய கட்டளைகளையும் வசனங்களையும் காத்து கொள்ளப்படும் போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எகிப்தில் உண்டான எந்த ஒரு வாதையும் உங்களோட வாழ்க்கையில் வராது என்று சொல்லப்படுதா பார்க்கிறோம். நமக்கு கடைசி காலத்தில் நியமிக்கப்பட்டிருக்க தேவ தீர்மானம் என்பது நாம் தேவ சாயலாக தேவன் இருக்கிற இடத்தை கடந்து போவதனாலே எல்லாமே புதிதாக்கப்படுகிறது. ஒன்றுமே பழுதற்று காணப்படாமல் எல்லாம் பழுதற்ற வாழ்க்கையை நாம் நடைமுறைப்படுத்தி தான் நாம் தேவனை சந்திக்க போகிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அதனால் நம்ம வாழ்க்கையில் காணப்படுகிற அனுதினம் இல்லாமை, வறுமை, வியாதி, போராட்டங்கள் ஒவ்வொரு நாட்களும் மனிதனை அச்சுறுத்தல் எல்லாத்திலிருந்து ஒரு பாதுகாப்பு விடுதலை உண்டாக்கிதான் நாம் தேவனை சந்திக்க போகிறோம். ஏன்னா நம் மோசே நாட்களில் வாக்கு கொடுக்கிறார். நான் கொடுக்கப்பட்ட என் கட்டளைகளையும் கற்பனைகள் நியாயங்கள் கை கொள்ளப்படும் போது எகிப்தில் உண்டான எந்த ஒரு வாதியும் வராது என்று சொல்கிறார். ஆனால் நம்ம பழைய ஏற்பாடு காலத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவன் நமக்கு வாக்கு கொடுத்து தான் அனுப்புகிறார். ஒரு எதேச்சமான வாழ்க்கையில் ஒரு வாக்கு தத்துவங்களை கொடுத்து நம்ம அனுப்புகிறார் என்று பார்க்கிறோம். யோவேல் 3ஆம் அதிகாரம் 16-17 வாசிப்போம். யோவேல் தீர்க்கதரிசி 3ஆம் அதிகாரம் 16-17. யோவேல் 3ஆம் அதிகாரம் 16-17. கர்த்தர் சீயோனிலிருந்து வானமும் பூமியும் அதிரும். ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார். என் பரிசுத்த பர்வதமாகிய சீயோனிலே வாசமாயிருக்கிற நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள். அப்பொழுது எருசலேம் பரிசுத்தமாயிருக்கும், அந்நியர் இனி அதை கடந்து போவதில்லை. காலத்தில் பர்வதங்கள் திராட்சரசத்தை கொண்டும் மலைகள் பாழாய் ஓடும், யூதாவின் ஆறுகள் எல்லாம் பிரவாகித்து ஓடும். ஒரு ஊற்று கர்த்தருடைய ஆலயத்தில் புறப்பட்டு சிக்கிம் என்னும் பள்ளத்தாக்கை நீர்ப்பாய்ச்சலாக்கும். கர்த்தர் சீயோனிலிருந்து கர்சித்து எருசலேம் வந்து சத்தமிடுவார், வானமும் பூமி அதிரும். ஆனால் கர்த்தர் தம ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார். என் பரிசுத்த பர்வதமாகிய சீயோனிலே வாசமாய் இருக்கிறார். நான் உங்கள் தேவனை கர்த்தர் என்று அப்போது அறிந்து கொள்வீர்கள். அப்போது எருசலேம் பரிசுத்தமாக இருக்கும், அந்நியரின் அதை கடந்து போவதில்லை. தேவன் தன்னுடைய சிங்காசனத்திலிருந்து கர்சிக்கிறார். எருசலேமாக தன் தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிற ஜனங்கள் தேவனுடைய மகத்துவங்களை ருசி பார்க்கிறார்கள். அப்போது எருசலேம் பரிசுத்தமாக இருக்கும், அந்நியரின் அதை கடந்து போவதில்லை என்று பார்க்கிறோம். நாட்களில் மனிதனை அடிமைப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தேவன் சீயோனிலிருந்து கர்சிக்கிறார், சத்தமிடுகிறார், வானமும் பூமி அதிரும் என்று சொல்லப்படுகிறது. எருசலேமுக்கு சமாதானம் உண்டாகும், ஒரு அரணான கோட்டையுமாய் இருப்பார். என் பரிசுத்த பரம சீயோனில் வாசமாக இருக்கிற உங்கள் ஜனங்கள் பரிசுத்தமாக காணப்படுவார் என்று பார்க்கிறோம். ஏன்னா பரிசுத்தத்துக்கு நாட்களில் பயங்கர கர்ப்ப வேதனை அடைகிறோம். ஒவ்வொரு நாட்களும் போராடுகிறோம். தேவன் ஒரு நாள் சத்தம் விடுவார் இந்த பூமியில். அப்போ நீங்களெல்லாம் பரிசுத்த சந்ததியாக காணப்படுவீர் என்று இறைமார்க்கம் சொல்லப்படுதா பார்க்கிறோம். யோவேல் 2ஆம் அதிகாரம் 21 வாசிப்போம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
வெளியின் மிருகங்களே பயப்படாதேயுங்கள். வனாந்தரத்திலே மேய்ச்சல்கள் உண்டாகும், விருட்சங்கள் காய்களை காய்க்கும், அத்திமரமும் திராட்சை செடியும் பலனை தரும். சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூருங்கள். அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாரியை கொடுத்து உங்களுக்கு முன்மாரியையும் பின்மாரியையும் ஏற்கனவே வருஷிக்க பண்ணுவார். களங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வெளியின் மிருகங்களும் பயப்படாதீங்கள், வனாந்தரத்தில் மேய்ச்சல் உண்டாகும், விருட்சங்களுக்கு காய்களை காய்க்கும், அத்திமரமும் திராட்சை செடியும் பலனை கொடுக்கும். தேசத்தில் ஒரு பெரிய பஞ்சம் உண்டாகிறது. தேவனுடைய கோமாக்கினாலே அவர் வெட்டுக்கிளி பச்சை கிளி முசுக்கட்டை பூச்சி பச்சை புழுகளை அனுப்பி எல்லாத்தையும் அழித்து போடுகிறார். ஆனால் திரும்ப நாம் என் ஜனங்கள் நிமித்தம் நான் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு மீண்டும் நாம் இரட்டிப்பான பலனை தருவேன். அன்னைக்கு பயப்படாத இருங்கள் என்று சொல்லப்படுறதா பார்க்கிறோம். துன்மார்க்கனை அழிப்பதற்காக, துன்மார்க்கனை தண்டிப்பதற்காக சில நிபந்தனை நடைமுறைப்படுத்துகிறார். நாமும் தேசத்துக்குள்ளாக இருப்பதனாலே மீண்டும் நான் உங்களுக்கு முன்மாறி பின்மாறி மழை பெய்ய செய்து உடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பேன் பார்க்கிறோம். அதனால் முன்மாறி பின்மாறி என்பது ஆவியானுடைய முழு நடத்துதல். ஆவியானோரை நம்ம கரங்களை பிடித்து நம்முடைய இக்கட்டுகளாக நீக்கி நம்மளை எல்லாரும் குணப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை தான் அங்கே இறைமார்க்கு சொல்லுகிற ஒரு முன்மாறி பின்மாறி மழை என்று சொல்லப்படுதா பார்க்கிறோம். அது தேவன் ஒரு பலமுள்ள காரியத்தை நடைமுறைப்படுத்துகிறார். ஆவியானவரை அதை பொறுப்பேற்றுக் கொள்கிறார் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலர் 10:38ஆம் வசனம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராய் சுற்றித் திரிந்தார். யூதருடைய தேசத்திலும் எருசலேமிலும் அவர் செய்தவர்கள் எல்லாவற்றிலும் நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். அருமரட்சகர இயேசு கிறிஸ்து குறித்து நஸ்ரான இயேசுவே தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவன் பிசாசின் வல்லமையின் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவன் சுற்றித் திரிந்தார் என்று பார்க்கிறோம். அருமரட்சகர இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் நிறைந்து பூமியெங்கும் சுற்றி திரிந்து பிசாசு கட்டுகளை அகப்பட்ட மனிதரை விடுதலை ஆக்கினார் என்று பார்க்கிறோம். ஆனால் ஆவியானவர் தான் அதை பார்த்தோம். நம்ம மனவாட்டிலிருந்து கூப்பிடுகிறார். தாகமூலம் விருப்பமூலம் வர கடவான், இலவசமாக ஜீவ தண்ணீரை வாங்கி கொள்ள கடவான் என்று பார்க்கிறோம். ஆனால் நாம் கடைசி காலத்தில் தெய்வ திட்டத்தை இறை சமூகத்தை பார்த்தீங்கன்னா ஆவியானவரை நடைமுறைப்படுத்துகிறார். ஆவியானவர் திருச்சபையிலிருந்து கூப்பிடுகிறார். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக கடந்து வந்து நம்மை குணப்படுத்துவது மாத்திரமில்லாமல் அநேகரை குணப்படுத்துவதற்காக நம்மளிருந்து அவர் வெளிப்பட்டு பேசி அநேகரை விடுதலை ஆக்குறார் என்று பார்க்கிறோம். அதனால் வரங்களில் வித்தியாசம் உண்டு, எல்லாமும் நடைமுறைப்படுத்துகிற ஆவியானவர் என்று பார்க்கிறோம். ஆனால் ஆவியானவர் கடைசி காலத்தில் சபைக்குள்ளாக ஆசாரியர்களுக்குள்ளாக இருந்து பூமியில் இருக்கிற எல்லா மனுக்குலத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விடுதலை தருகிறார். ஆனால் நம்ம எதிர்பார்க்கிற புதிதாக்குதல் என்கிற விஷயங்கள், வேத வசனம் என்று சொல்கிற வசனங்கள் பார்த்தீங்கன்னா ஆவியானவரே அதை நடைமுறைப்படுத்துகிறான். அதனால் எந்த ஒரு மனிதன் தாகமாக இருக்கிறானோ விருப்பமாக இருக்கிறானோ தேவன் இலவசமாக கொடுக்கிறார் என்று பார்க்குறோம். அதனால் தெய்வ சமூகத்தை நன்மை பெற்றுக்கொள்கிற விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு தாகம்தான், வேறு எந்த ஒரு விலைக்கரையும் நம்ம கொடுக்க முடியாது. தேவனுக்கு நன்மை பெற்றுக்கொள்வதற்கும் நன்மை அடைந்து கொள்வதற்கும் நம்முடைய வாழ்க்கையில் வனாந்தரமாக்கான ஒரு வாழ்க்கை மாற்றிக்கொள்ளப்படுவதற்கும் வைராக்கியம் எதிர்பார்ப்பும் தாகமாக இருந்தீங்கன்னா அதை நாம் அடைந்து கொள்ள முடியும் என்று இறைமார்க்கம் சொல்லப்படுதா பார்க்கிறோம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிப்போம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்கு உள்ளிருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையனவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இங்கே இறைமார்க்கம் சொல்லுகிற பிரகாரம் இப்படி இருக்க ஒரு கிறிஸ்துக்குள்ளாக இருந்தால் பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, அவன் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான் என்று சொல்லப்படுதா பார்க்கிறோம். வேத வசனம் சரிதான். ஆனால் இது எப்போ நடைமுறைப்படுத்த போது என்பதுதான் முக்கியம். நாம் இயேசு ஏற்றுக்கொள்ளலாம் புதிய சிருஷ்டியாக இருக்கான்னு ரொம்ப ரேர். யாரோ ஒருத்தர் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள்,
பாக்கியெல்லாம் பழைய வாழ்க்கையில் உழண்டு கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இறைமார்க்கம் சொல்லுது, இப்படி இருக்க ஒரு கிறிஸ்துக்குள்ளே இருந்தால் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின, ஒன்று ரெண்டு அல்ல, சகலமும் புதிதாயின என்று சொல்கிறது. இப்போ இந்த வார்த்தை எப்போது நிறைவேறுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆவியானவர் நம்ம மேல் ஊற்றப்படும் போதும், ஆவியானவர் இப்படி நம்ம நடத்தும் போதும், ஆவியை நமக்குள்ளே வாசம் பண்ண போகும்போதுதான் நடைமுறைப்படுத்தும். ஏன்னா சகலமும் புதிதாயினேன்னு சொல்கிறார். இதை நம்ம இயேசு ஏற்றுக்கொண்டதுனாலே ஒன்று ரெண்டு அல்ல, சகலமும் புதிதாக்கப்படுகிறது. இப்போ எப்போது சகலமும் புதிதாக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆவியானவர் இடைப்படும் போது. நீங்கள் அருமுறைச்சர் இயேசுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் 3 ஆண்டு காலங்கள், அவர் 33 ஆண்டுகள் இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்கிற காலம் பார்த்தீங்கன்னா, அவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறும்போது ஆவியானவர் புறாவை போல இறங்கினார். அவர் புறாவை போல இறங்கினதுதான் ஒரு 3 ஆண்டுகள் மனுக்குலத்துக்கு ஒரு பலமுள்ள கிரியை நன்மையை செய்து கொடுக்கிறார். அவர் காலங்கள் கடந்து போன பிறகு புதிய அப்போஸ்தலர் காலங்களை நியமித்துக் கொள்கிறார்கள். பெந்தகோஸ்து நாட்கள மேல் மாடியில் அவர்கள் கூடி ஜபிக்கப்படும் போதுதான் அவர்களுக்கு கிரியை உண்டாகுது. அதனால் தெய்வ சன்னிதானத்துக்குள்ளாக ஏதோ நம்ம இயேசு ஏற்றுக்கொண்டிருப்பதனால அடைய முடியாது. எல்லாத்தையும் ஒரு காலத்தை நியமித்து இருக்கிறார். அந்த காலத்துக்குள்ளே கடந்து போனால் தான் நாம் அதை வடிவமைத்து கொள்ள முடியுமே தவிர, அதற்கு முன்பு ஒன்றுமே செய்ய ஒன்று ரெண்டு ஓடிக்கிட்டு இருப்போம் தவிர, அந்த பூர்ணம் எல்லா நிலையிலும் அடையக்கொள்வது பார்த்தீங்கன்னா ஆவியை நம்ம மத்தியில் கடந்து வந்தால் தான் அதை நாம் அடைந்து கொள்ள முடியும் என்று சொல்கிறது. எசேக்கியேல் தீர்க்கதரிசி 18ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசிப்போம். நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணிக் கொள்ளுங்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். சாகரனுடைய சாவை நான் விரும்புவதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு உங்களை புது இருதயத்தை புது ஆவியை உண்டு பண்ணி கொள்ளுங்கள். இஸ்ரவேல் வம்சத்தை நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்று கேட்கிறார். தேவனுடைய உடன்படிக்கை மீறி தன் மனம் போன போக்கில் கடந்து போன இஸ்ரவேல் சந்ததியை சொல்லுகிறார், ஒரு புதிய இதயத்தை உருவாக்குங்கள். அந்த புதிய இதயம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, புதிய ஆவியை உண்டு பண்ணி கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆவியானவர் எப்போது ஒரு மனிதனுக்குள்ளாக கடந்து போய் அந்த இருதயத்தை உருவாக்குறார் என்று சொல்லுகிறது. ஆனால் இறை சன்னிதானம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோமரில் பார்க்குறோம், ஆவியானவர் இருதயத்தில் ஊற்றப்பட்டார் என்று சொல்லிட்டு. ஏன்னா இருதயம் தான் கிறுக்கு மகா கேடு உள்ளது என்று சொல்லுகிறது. இந்த முழு சரீரத்தை இயக்கக்கூடிய பிரதான நிலை பார்த்தீங்கன்னா இருதயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்க, யூதாசு பாவம் செய்யும் முறைப்படி ஆவியான் அசுத்தாய் உள்ளே பூந்தது என்று பார்க்குறோம். இப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை இந்த சரீரத்தை இயக்கக்கூடியது அந்த இருதயத்தில் ஆவியானவர் கடந்து வரமாக தான் அது புதிதாக ஆக்க முடியும். ஏதோ பழைய இருதயத்தை வெட்டி எரிஞ்சிட்டு புதுசாக உருவாக்குவதில் ஆவியோட மகிமையினாலும் ஆவியோட ஆளுகையினாலும் வழி நடத்துவதனாலே மனிதன் பாவம் செய்யாமல் காத்து கொள்ள முடியாது என்று பார்க்கிறோம். எசேக்கியேல் 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிப்போம். அவர்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். அவர் என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்தும் கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். அவர் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர் தேவனாயிருப்பேன். அதில் இறைமார்க்கம் சொல்லுகிற பிரகாரம் ஒரு மனிதனுக்கு எவ்வளோதான் சத்தியத்தை சொன்னாலும் சரி, கடவுளே கையில் காமித்தாலும் சரி, மனம் திரும்ப மாட்டான். ஏன்னா அவன் இருதயம் சீர்பட வேண்டும். அவன் இருதயம் சீர்படாத வரைக்கும் அவன் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் எம்மதான் நன்மை செய்தாலும் சரி, நாள் கணக்காக மணிக்கணக்கு சத்தியம் சொன்னாலும் சரி, சாத்தான் இருதயத்தை அடைச்சிடுவான். ஆனால் இருதயத்தை அடைச்சதுனால என்ன செஞ்சாலும் அவனை விடுதலை ஆக்க முடியாது. அதனால் ஆவியானவர் அவன் இருதயத்துக்குள்ளாக கடந்து போய் ஆவியானவர் உருவாக்கணும். இப்போ ஆவியானவர் ஒரு வார்த்தையை உணரத்தக்க, அவன் செயலை கொண்டு வரத்தக்க ஆவியானவர் நடைமுறைப்படுத்தும் போது அது செயலாக்க முடியும். இல்லைன்னா நம்ம எவ்வளோ தான் சத்தியம் சொல்லுகிறோம் மனிதர்களுக்கு, நம்ம நண்பர்கள் உறவினர் சொல்லுவோம், கொஞ்சம் கூட கல் கூட கொஞ்சம் அசைய மாட்டான். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆவியானவர் போய் அதை அசைவு உண்டாக்கணும்.
ஆவியானவர் போய் அசை உண்டாக வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனால் வேதத்தின் மகத்துவங்களை புரிந்து கொள்ளணும். ஒரு காரியத்தின் நிமித்தமாக நாம் ஒரு செயலை ஆவியானவர் கையில் ஒப்புவிக்கப்பட வேண்டும். ஒரு மனிதன் சுவிசேஷம் அறிவிக்கிறோம், ஒரு மனிதனுக்கு ஜெபம் பண்ணுறோம், வேண்டுதல் எல்லாம் ஆவியானவர் கையில் அர்ப்பணிக்கப்படும் போது ஆவியானவருடைய மனம் திருப்ப வேண்டும், ஆவியானவரை காக்க வேண்டும், ஆவியானவருடன் விடுதலை ஆக்கினா தான் விடுதலை ஆக முடியும். அதான் இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில் பார்த்து நாம் கடந்து போவதுங்க நலமாக இருக்கும். நான் போன பிறகு ஆவியானவங்களிடத்தில் வந்து நீதியை குறித்து, நியாயத்தை குறித்து, பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். ஆனால் இறைமாருக்கு நாம் சொல்லப்படுகிற பிரகாரம் நம்முடைய பிரயாசங்கள் எவ்வளவு காணப்பட்டாலும் அதன் நிலையை நம்ம அறிந்து கொள்ளப்பட, நம்ம ஒரு பக்கம் வாசலாக இருந்தால் கூட அது எப்படி நடைமுறைப்படுத்தப்படும்னா ஆவியானவர் தான் நடைமுறைப்படுத்த வேண்டும், நம்ம அறிந்து கொள்ளப்பட வேண்டும். அதை அறிந்து கொள்ளாமல் நாம் எவ்வளோ தான் இது பண்ணாலும் முடியாது. யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 7 வாசிப்போம். நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாதிருந்தால் கேட்டவாறு உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகிய அவரை உங்களிடத்தில் அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசிக்காதபடினாலே பாவத்தை குறித்து நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாத இருந்தால் தேற்றவங்களுக்கு வரார். நான் போவேன் ஆகிய அவர் உங்களுக்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து உங்களுக்கு கண்டித்து உணர்த்துவார். இப்போ ஆவியானவர் ஒரு விஷயத்தை உணர்த்தப்படவிட்டால் அவனை விடுதலையாக்க முடியாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பாரம்பரியமாக ஆவிக்குரிய மண்டலம் நம்மை கட்டி வைத்திருக்கிறது. பாரம்பரிய வாழ்க்கை, பாரம்பரிய செயல்பாடுகள், இப்படி இறை சன்னிதானத்துக்குள்ளாக தேவனை நாம் அறிந்து கொள்ள முடியாமல் தடுப்பான். ஏன்னா ஒருவன் மனம் திரும்ப வரலது மிகுந்த சந்தோஷங்கிறார். ஒரு மனிதனை மனம் மாற்றுறது எவ்வளோ பெரிய விஷயம் பாரு. நம்ம என்ன யோசிக்கிறோம், ஏதோ சத்தியத்தை சொன்னால் வந்துடும். ஏன்னா ஒரு மனிதன் மனம் வரலவது மிகுந்த சந்தோஷங்கிறான். அப்படிப்பட்ட சாத்தான் அவன் இருதயத்தை குருடாக்கி வைத்திருக்கிறான், அவனை சிந்திக்க முடியாமல் அடைத்து வைத்திருக்கிறான். அதான் இயேசு கிறிஸ்து சொல்கிறான், ஒரு பட்டணத்தில் உள்ளே போகும் முதலாவது பலவான்களை கட்டுங்க, அதன் பிறகு உள்ளே போக நீங்கள் அறுவடை செய்யலாம். நீங்கள் பலவான்களை கட்டாமல் நம்ம என்ன முயற்சித்தாலும் அவனை விடுதலை ஆக்க முடியாது. ஆனால் கடைசி காலம் தெய்வ தீர்மானம் என்பது ஆவியானவர் கையில் ஒப்புவிக்கிறார். ஆவியானவர் நினைவு கூர்ந்தாதான் ஒரு மனிதனை புதிதாக்க முடியும், அவனை வனாந்தர வாழ்க்கை செழிப்பாக்க முடியும், அவன் இருதயத்தை மாற்ற முடியும், அவன் சரியோடு செயல்பட இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம என்ன தான் முயற்சித்தாலும் அதை நடைமுறைப்படுத்த முடியாது. சாத்தான் கடைசியாக கவுத்து விட்டு போயிடுவான். நம்ம பார்வைக்கு நல்ல மனிதன் போல் தெரிவான், ஆனால் கடைசியாக கவுத்து விட்டு போயிடுவான். அதனால் ஆவியானவர் உன்னை பாதுகாக்கும், தற்காக்கும், விடுதலையாக்கும் முயற்சித்தா தவிர வேறு எதுவுமே நடைமுறைப்படுத்த முடியாது என்பதை நம்ம அறிந்து கொள்ளப்பட வேண்டும். ஏசியா தீர்க்கதரிசி 11ஆம் அதிகாரம் 2 வாசி. 1 வாசிப்போம். 11ஆம் அதிகாரம். ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவர் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையையும் பலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கி இருப்பார். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாய் இருக்கும். அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமல் ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியையும், ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியையும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தும் அருள் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். ஈசா என்று தாவீது வம்சத்தை ஒப்பிட்டு அந்த வம்சத்தில் இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்று சொல்லி தொடர்ந்து அந்த வம்சத்தில் பிறக்கிற இயேசு கிறிஸ்து ஒப்பிடுகிறார். ஞானம், உணர்வு, ஆலோசனை, பலம், அறிவு, தேவனுக்கு பயப்படுகிற பயம் முதற்கொண்டு ஆவியானவர் தான் நடத்துகிறார். 6 விதமான தன்மைகளை சொல்லி இப்படிப்பட்ட தன்மைகளை பார்த்தீங்கன்னா ஆவியானவர் தான் நடத்துகிறார். ஒரு ஞானம் நடத்துவதற்கு ஒரு ஆவியானவர், ஒரு உணர்வை உண்டாக்கக்கூடிய ஒரு ஆவியானவர் என்று சொல்லி 6 விதமான தன்மைகளை இயேசு கிறிஸ்து பெற்று இந்த பூமிக்குள்ளாக தெய்வத்திடத்தை நிறைவேற்றி கொடுப்பார் என்று சொல்லப்படுவதாக பார்க்கிறோம். அதனால் நாம் இறை சன்னிதானத்துக்குள்ளாக ஒவ்வொன்றுக்கும் ஒரு வழி நடத்துதல் இருக்கிறது. நாம் தேவனுக்கு உண்மையாக இருக்குன்னா அதுக்குரிய வழி நடத்துதல், நீதி நடைமுறைப்படுத்த அதுக்குரிய வழி நடத்துதல், அற்புதம் செய்யணும் அதுக்குரிய வழி நடத்துதல்,
கீழ்ப்படிதலை அதுக்கு ஒரு வழிநடத்தல், கடவுள் பயப்படுற ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆவியானவர் நடத்துகிறார் என்று சொல்கிறது. ஆனால் இறை சன்னிதானம் எதிர்பார்க்கிறவனமாக ஒரு மனிதன் புதிதாக்கப்பட வேண்டும், அவன் வாழ்க்கை புதிதாக்கப்பட வேண்டும், அவன் சரீரம் புதிதாக்கப்பட வேண்டும், அவன் இருதயம் புதிதாக்கப்பட வேண்டும். எல்லாம் ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் ஆவியானவரை பொறுப்பேற்றுக் கொள்கிறார். ஆவியானவர் நடத்துதல் இல்லாமல் நாம் எந்த விதத்தில் புதிதாக்க முடியாது. நாம் எவ்வளோதான் சரீரத்தில் முயற்சித்தாலும் தோல்வி அடைஞ்சிருவோம். பார்வைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா போகிற போல தெரியும், கடைசியாக நம்ம கவுந்து போயிடுவோம். ஆவியானவர் நம்மை திட்டம் பண்ணி நடத்தி கொண்டு போகும்போதும் ஒரு நிறைவை அடைய முடியாது. அதனால் நிறைய சொல்கிறது, நல்ல ஜபத்தில் உட்காந்து ஆவிக்குள்ளாக போங்க சொல்ல காரணமே, இந்த சரீரத்தை இருதயத்தில் ஆவியானவர் ஊற்றப்பட்டு ஆவியானவர் நடைமுறைப்படுத்தும் போது தான் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு புதிதாக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் போகலன்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாவம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். செஞ்சுவிட்டு அப்புறம் வருத்தப்படுவோம், அப்புறம் அறிக்கை பண்ணுவோம், இப்படியே தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்போம். ரோமர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிக்கும். உள்ளத்திலே யூதனானவனே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவர்களுக்குரிய புகழ்ச்சி மனுஷனாலே அல்ல, தேவனாலே உண்டாகிறது. இங்கே சொல்லப்படுகிற ரோமர் திருச்சபைக்கு எழுதுகிற பிரகாரம் உள்ளத்தில் யூதனான யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனம் இப்படிப்பட்டவர்களுக்குரிய புகழ்ச்சி மனுஷனால தேவனால் உண்டாயிருக்கிறது. ஏன்னா விருத்த சேதனம் என்பது தேவனுடைய புத்திரல் என்று அர்த்தம். மாம்சத்தில் உண்டாகிற விருத்த சேதனம் அது மனிதனை புதுப்பிக்க முடியாது. ஆவியானால் இருதயத்தில் ஊற்றப்பட்டு அவன் விருத்த சேதனம் பண்ணுகிறவன் தான் தேவனுடைய புத்திரனாக இருக்க முடியும் என்று சொல்லப்படுதா பார்க்கிறோம். ஆனால் அந்த கடைசி காலத்தில் காணவர் தெய்வ சந்ததி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புதிதாக்குதல், ஒரு புதிய சிருஷ்டி, ஒரு புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும். ஆவியானவர் காலத்துக்கு நான் ஒப்புவிக்கப்பட வேண்டும். அவரே சகலித்து மாற்றி கொடுக்கப்பட வேண்டும். அங்கே சொல்லுகிற அந்த 4ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மரணம் இல்லை, துக்கம் இல்லை, அழுதல் இல்லை அப்படின்னு சொல்லுகிறார். அதில் ஆவியானவர் ஒரு மனிதனை கடைசி காலத்தில் வழி நடத்தும் போது நாம் எல்லாத்தையும் நாம் ஜெயம் கொள்ள முடியும் என்று சொல்லப்படுதா பார்க்கணும். அதனால் பிரதாக எண்ணப்படுகிற மரணம் முதற்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அச்சுறுத்தி கொண்டு இருக்கிற வியாதி, வேதனைகள், வருத்தங்கள், வனாந்தர வாழ்க்கை எல்லாமும் ஆவியானவரால் தான் நான் புதிதாக்க முடியும் நம்ம அறிந்து கொள்ளலாம். ஏன்னா ஒரு கடினமான காலத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு சொல்ல முடியாமல் ஒரு கடினமான வாழ்க்கை மனித வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு மனித வாழ்க்கைக்குள்ளாக தன்னை காத்துக்கொள்வதற்கும் தேவசம் நிற்பதற்கும் தேவசம் ஒரு நீதி நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். பார்த்தீங்கன்னா ஆவியான ஒரு காலத்தை திட்டமிட வேண்டும். அந்த காலத்துக்குள்ளே ஆவியானவர் கடந்து நம்ம வாசம் பண்ணும்போது தான் நாம் இறைவன் எதிர்பார்க்கிற அல்ல நாம் எதிர்பார்க்கிற ஒரு நீதி உள்ள மனிதனாக காணப்பட முடியும். ஆவியானுடைய தீர்மானம் இல்லாமல், ஆவியானுடைய நடத்துதல் இல்லாமல், ஆவியானுடைய எந்த ஒரு திட்டம் இல்லாமல் அதை நாம் அடைய முடியாது. ஆனால் நாட்களில் இறைமார்க்கம் கொடுக்கப்பட்டிருக்க பிரகாரம் நாம் பலவந்தம் பண்ணி ஆவியானரை அடைந்து கொள்ளப்பட வேண்டும். ஆவியானருக்குன்னு நியமிக்கப்பட்ட காலத்தில் அது நேர்த்தியாக போயிடும். இன்றைய காலகட்டம் என்பது நீங்கள் பலவந்தம் பண்ணினா தான் பரலோகத்தை பற்றி கொள்ள முடியும். தேவனே ஒரு நாட்கள் பலவந்தம் பண்ணும் போதும் அவ்வளோ நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாம் புதிய ஏற்பாடு ஊழியத்தில் பார்க்குறோம். அப்போஸ் பேதரெல்லாம் ஊழியம் பார்க்க ஒரு ஆவி போக மாட்டுது. இப்போ இயேசு கிறிஸ்து வந்து கேட்குறார், ஏன் இது போக மாட்டுது? இது ஜபத்தினாலும் உபவாசம் எல்லாம் போகாதுன்னு சொல்லிட்டு போகிறார். ஆனால் அதன் பிறகு ஆவியானவர்கள் ஊற்றப்படும் காலம் கடந்து போன பிறகு அவர் நிழல்பட்டு குணமடைகிறார்கள். அவரை பார்த்து அலறடித்து ஓடுவதாக நான் பார்க்கிறோம். ஆனால் இந்த காலத்தின் கட்டாயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ஆவியானவர்கிட்ட பலவந்தம் பண்ணி நாம் புதிதாக்கி கொள்ளப்பட வேண்டும். தேவன் நாம் நியமிக்கப்பட காலத்தில் நீங்கள் போயிட்டீங்கன்னா தேவன் நமக்கு இலகுவாக இயக்கி கொடுப்பார் என்பதை நம்ம அறிந்து, ஆனால் காலத்தை புரிஞ்சு கொள்ளப்பட வேண்டும். நீங்கள் அப்படி புரிஞ்சு கொள்ள ஒன்றுமே புரியாது. இந்த நாளுக்கு நாம தான் தேவசமத்தை உட்கார்ந்து நம்ம ஒரு நீதி உள்ள மனிதனாக தேவசம் நிறுத்தி கொள்ளப்பட வேண்டும். இன்றைய காலத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நீதியாக இருக்குன்னா முடியாது. தேவன் நமக்கு வருஷிக்கு போனால் பெந்தகோஸ்து நாட்கள் நடைமுறைப்படுத்த ஒரு காலம் இருக்கிறது. அன்றைய காலத்தில் உங்களுக்கு உபவாசம் ஜபம்லாம் தேவையில்லை. ஆவியானவர் கூட இருந்து நம்ம ஏற்க போகிறோம். அந்த காலம் நிறைவேறுவதற்கு முன்பாக நாமே பரலோகராஜ்யத்தை பலவந்தம் பண்ணி ஆவியானவருக்குள்ளே கடந்து போய் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை நீங்கள் அடைந்து நீங்கள் தெய்வகுமாரை உங்களை மாற்றிக்கொள்ள நீங்கள் உங்களை உருவாக்கி கொள்ளும்படியாக தேவ நாமத்தை கேட்டுக்கொண்டு கர்த்தர் வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.